गाइस நான் தான் உங்களோட சுகாந்த் பேசுறேன். இப்போ வந்து நான் பச்சை குத்திக்கின சாங் பாட போறேன். அது எப்படி இருக்குதுன்னு பார்த்து லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க गाइस. பாரு फ्रेंड्स, பச்சை குத்திக்கின உன்னோட பேர வழியில குச்சனி 10000 வீர பச்சை குத்திக்கின உன்னோட பேர வழியில குச்சாண்டி 10000 வீர உன்னோட இருக்கணும் உலகத்தை மறக்கணும் என்னோட குழந்தையும் வயசுல பிறக்கணும். நான் கடல் மேல மெதக்கரணி ஆகாயத்துல பறக்குறேன். நான் கடல் மேல மெதக்கரணி ஆகாயத்துல பறக்குறேன். அத கமெண்ட்ல வந்து சொல்லுங்க गाइस. ஏதோ தப்பா இருந்தா அத கரெக்ட் பண்ணி எனக்கு சொல்லுங்க गाइस.